guys, welcome back to our channel. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது லோக்வாஷியஸ் ஜோன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம சேனலில் ஹெல்த் டிப்ஸ், பியூட்டி டிப்ஸ், வெயிட் லாஸ் டிப்ஸ், அப்புறம் வெஜ் ரெசிபீஸ், நான்வெஜ் ரெசிபீஸ், கோலம் வீடியோன்னு நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அப்புறம் சேனலுக்குள்ளேயும் போய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி நம்ம கொள்ளு சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கொள்ளு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது யூஸ்வலாக உடல் எடை குறையிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பழமொழியே அந்த காலத்துலேருந்து சொல்லிட்டு வருவாங்க. என்னென்னு பார்த்திங்கன்னா, இளைத்தவனுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒல்லியாக இருக்கிறவங்க எள்ளு சாப்பிட்டா குண்டாவாங்களாம். கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. கொழுத்தவங்க கொள்ளு சாப்பிட்டா அவங்க இளைச்சிருவாங்களாம். ஸோ அதனால இந்த பழமொழி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணிருந்தீங்கன்னா கொள்ளு கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்வலாக கொள்ளில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட் அதில் ஜாஸ்தி. அதனால இந்த கொள்ளை எப்போ வீட்டில் எல்லாம் சமைச்சு சாப்பிடுவாங்கன்னா மோஸ்ட்லி சாட்டர்டே, சம்டைம்ஸ் வென்ஸ்டேவும் சேர்த்திக்குவாங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வீட்டில் நிறையா ஜென்ஸ் எல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற டே. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளித்தா ஆட்டோமேட்டிக்காக குளிர்ச்சி அதிகமாகிடும் நமக்கு. அந்த டைமில் நீங்கள் கொள்ளு சாப்பிட்டிங்கன்னா பேலன்ஸ் ஆகிக்கும். ஸோ நீங்களும் கொள்ளு வீட்டில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சாட்டர்டேவோ இல்லைன்னா வெனஸ்டேவோ 2 நாளில் ஏதாவது ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அந்த அன்னைக்கு சாப்பிட்டுக்கோங்க. இப்போது இந்த கொள்ளு சட்னி செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளு ஒரு 1 கப் எடுத்துக்கோங்க. வர கொத்தமல்லி ஒரு 2 டேபிள் ஸ்பூன், வரமிளகாய் ஒரு 4, பச்சை மிளகாய் ஒரு 2 எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 15, சீரகம் ஒரு 1 டீஸ்பூன், மிளகு ஒரு 1 டீஸ்பூன், கடுகு தேவையான அளவு பொரியறதுக்கு தான், தேங்காய் ஒரு மூடி துருவி வச்சது, பூண்டு ஒரு 10 பழ அளவுக்கு உரித்து எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன். கொள்ளுக்கு எப்பயும் நல்லெண்ணெய் ரொம்ப முக்கியம். ஸோ நல்லெண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி நம்ம சமைக்க போகிற பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அந்த பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த வர கொத்தமல்லி, அப்புறம் வர மிளகாய், சீரகம், அப்புறம் மிளகு இதெல்லாம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். அது ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமானதுக்கப்புறமா அதை வேற ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கொள்ளு ஒரு கப் அளவுக்கு, அதே இதில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். கொள்ளு ஒரு மாதிரி வெடிக்கிற சவுண்டு கேட்கும். அந்த ஹீட்டுக்கு நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறப்போ அந்த மாதிரி வெடிக்கிற சவுண்டு லைட்டாக பிளாக் கலரில் மாறுற மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் கொள்ளு இறக்கி வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது அதே பேன்லேயே நல்லெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா சின்ன வெங்காயம், அந்த சின்ன வெங்காயத்தை அந்த ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு, அப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா அது பொன்னிறமாகிற வரைக்கும் வணங்கணும். சில பேர் அது தீஞ்சு போயிடுச்சுன்னு நினச்சிப்பீங்க. கிடையாது, அந்த கலரில் ரெட்டிஷ் மாதிரி ஒரு ரெட்டிஷ் கலரில் வர வரைக்கும் அதை நம்ம அந்த ஆயிலே வதக்க விடணும். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாயிடுச்சு. ஸோ நம்ம திருவி வச்சுருக்க ஒரு மூடி தேங்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த தேங்காய் நல்லா இதோட கலந்து விட்டு வதக்கி விடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வணக்கினது ரூம் டெம்பரேச்சர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த ஐட்டம்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி பவுடராக எடுத்துக்கோங்க. அதே பவுடர்லேயே நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணோம் பார்த்தீங்களா, அதை அதுக்குள்ளே போட்டு அரைச்சிக்கோங்க.
இப்போ புளி வந்து கொஞ்சமாக எடுத்து இந்த ஜாரில் போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம் நம்ம உரித்து வச்சு அந்த எண்ணெயில் போடாமல் ஒரு 4 வெங்காயம் நான் எடுத்து வச்சுருந்தேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு 2 பல் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் உப்பு, இதெல்லாம் சேர்த்து அரைச்சிங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால் இதையும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இது போடாமல் கூட விட்டுக்கலாம், புளி போட்டு தான் பண்ணோம் அப்படிலாம் இல்லை. இதை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போ மிக்ஸி ஜார்லேருந்து ஒரு கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இந்த கெட்டியாக இருக்க ஸ்டேஜை வந்து துவையல்னு சொல்லுவாங்க. இதுவே நீங்கள் தண்ணி கலந்துட்டிங்கன்னா அது பெரிய சட்னி. ஸோ அது உங்களுக்கு துவையல் மாதிரி நீங்கள் வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம், இல்லை தண்ணி கலந்து சட்னியாக யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அது உங்கள் விஷ் தான். இப்போ வந்து நம்ம இந்த சட்னியை தாளிக்க போகிறோம். ஸோ ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த தாளிக்கிற பேன் வச்சுக்கிட்டோம். வச்சு நல்லெண்ணெய் தான் இம்பார்ட்டண்ட். கொள்ளுக்குனாவே அதுக்கு டேஸ்ட் கொடுக்குறது வந்து நல்லெண்ணெய் தான். ஸோ நல்லெண்ணெய் வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு வந்து ஒரு பொரியிற அளவுக்கு தேவையான அளவு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கடுகு நல்லா வெடிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து 1 கொத்தோ 2 கொத்தோ ஆட் பண்ணி அந்த எண்ணெயிலே கருவேப்பிலை வாசனை இறங்குற வரைக்கும் பொரிய விடுங்க. இப்போ அந்த ஆயில், கருவேப்பிலை நம்ம தாளித்து வச்சுருந்ததெல்லாம் வந்து சட்னிலேயோ துவையல்லையோ ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக சிம்பிளாக இந்த சட்னி முடிஞ்சிருச்சு. நீங்கள் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் உங்கள் ஃபுட்டில் இந்த மாதிரி கொள்ளு சட்னி, இந்த மாதிரி கொள்ளு வகையில் எடுத்துக்கிட்டு இன்னும் ஈஸியாக நீங்கள் உடல் எடையும் குறைக்கலாம். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த சட்னியும் துவையலும் சாப்பாட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக என்ன பண்ணுறீங்க, நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ அந்த சட்னியில் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சாப்பிட்றப்போ இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டுக்கோங்க. நீங்கள் போடுற ஒரு லைக்கும் தான் எனக்கு மேலும் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் சஜஷன், ஃபீட்பேக் இல்லை வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.